ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், வெல்கம் டு கிராஃப்ட் தமிழ் சேனல். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ஒரு 6 விதமான பூங்கொத்து செய்ய போகிறோம். ஓகேவா? கலர் கலராக பேப்பர் வச்சு 6 டைப்ஸ் ஆஃப் ஃப்ளவர்ஸ் பண்ண போகிறோம். ஓகேவா? நம்ம அதை ஃப்ளவர் பொக்கே மாதிரி பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, இப்போ நான் எடுத்துருக்க மாதிரி ஒரு கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. அதை வந்து இது மாதிரி மடிச்சுக்கோங்க, ஒரு அளவு வச்சு மடிச்சுட்டு அதை வந்து நம்ம ஸ்கொயர் பேப்பராக கட் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த ஸ்கொயர் வந்து நீங்கள் எத்தனை சென்டிமீட்டரில் வேணால் வச்சுக்கலாம். 6x6, 7x7, 8x8 உங்கள் விருப்பம் தான் அது. பூ எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸ்க்கு நீங்கள் வந்து இந்த ஸ்கொயர் பேப்பரை நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். எத்தனை சென்டிமீட்டர் உங்களுக்கு பிடிக்குதோ, ஆனால் போத் சைட்ஸ் வந்து 4 சைடும் ஈக்குவலாக இருக்கிற மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். ரொம்ப சிம்பிளான வேலை தான். இப்போ நான் இப்போ அளவு வைக்கல. நான் வந்து இந்த சைஸ்க்கு எனக்கு ஃப்ளவர் வேணும், அதனால் அந்த சைஸ்க்கு மட்டும் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போது இது மாதிரி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வந்து நான் 3 பூ பண்ண போகிறேன். அதில் வந்து ஒரு பூவுக்கு வந்து நம்மளுக்கு 3 பேப்பர் வேணும், 3 ஸ்கொயர் பேப்பர் வேணும். ஓகேவா? ஏன்னா 3 இதழ்கள் ஒட்ட போகிறேன். ஓகே, இப்போது நான் மடிச்சிருக்க மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் மடித்து இதுக்கப்புறம் இந்த மாதிரி லாஸ்ட்டாக வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ஃப்ளவர் கிடச்சிச்சு. இதுக்கப்புறம் இதை வந்து ஒரு கை வச்சு, இல்லைன்னா பென்சில் வச்சு, இல்லை ஒரு குச்சி வச்சு இந்த மாதிரி வந்து ஃபோல்டு பண்ணி விட்டுடுங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு பூவுக்கு 3 தேவை. அப்புறம் அந்த 3 இதுக்கு வந்து நடுவில் வந்து இந்த மாதிரி மகரந்தம் வைக்க போகிறோம். ஓகேவா? மகரந்தம் வைக்கிறதுக்கு இது டார்க் கலர் பூங்கிறதுனால லைட் கலர் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஆரஞ்சு கலர், இல்லை பிங்க்கு, இதெல்லாம் கூட இதுக்கு செட் ஆகும். நான் வந்து எல்லோ கலர் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு அதை இப்படி 2 ஃபோல்டு பண்ணிவிட்டு, அந்த ஃபோல்டு பண்ண சைடில் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு கம்ப்ளீட்டாக அதுக்கப்புறம் இது மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு அதுக்குள்ள கொஞ்சம் கம் வச்சு அந்த சென்டரில் வந்து நம்ம வச்சு ஒட்டிடணும். ஓகேவா? ரொம்ப வந்து சிம்பிளாக ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் ஃப்ளவர் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு இதழில் வச்சு ஒட்டிட்டு, இதுக்கு கீழே நம்ம மிச்சம் இருக்கிற 2 இதை ஃப்ளவர்ஸையும் வெட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் வந்து நடுவில் வச்சு ஒட்டிட வேண்டியதான். சிம்பிளாக ரெடி ஆகிடுச்சிங்களா? ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஃப்ளவர். இந்த மாதிரி நான் 3 பூ பண்ணி வச்சுருக்கேன் ஆல்ரெடி. அதுக்கப்புறம் இதுக்கு ஸ்டெம் பண்ணிடலாம். உங்கள்கிட்ட இந்த மாதிரி க்ரீன் பேப்பர் இருந்ததுன்னா இந்த மாதிரி சுற்றிக்கோங்க. க்ரீன் பேப்பர் கொஞ்சம் திக்காக இருந்ததுன்னா இந்த மாதிரி கொஞ்சம் டைட்டாக பிடிச்சி சுற்றணும், இல்லைனா லூஸ் ஆகிடும். நல்லா டைட்டாக பிடிச்சி சுற்றிக்கோங்க. அவ்வளோதான். சப்போஸ் உங்கள்கிட்ட க்ரீன் பேப்பர் இல்லை அப்படின்னா நியூஸ் பேப்பர் இருந்தால் கூட நீங்கள் ரோல் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே நீங்கள் பெயிண்ட் பண்ணிக்கலாம், இல்லை வந்து கலர் பேப்பர் வேறு ஏதாச்சும் ஒட்டிக்கலாம். உங்கள் விருப்பம் தான். ஓகேவா? அப்போ தான் வந்து பூங்கொத்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போது இந்த பூவுக்கு அடியில் இந்த இதழ்கள் மாதிரி வரும் இல்லையா, அதுக்காக வேண்டி இந்த ஒரு சின்ன க்ரீன் பேப்பர் எடுத்துகிட்டு அதை ஃபோல்டு பண்ணி அந்த மாடல்லே தான் நான் வெட்டியிருக்கேன். பூ எப்படி வெட்டமோ அதே மாடலில் இதையும் வெட்டிட்டு, இப்போது இந்த ஸ்டெம்மை வந்து லைட்டாக கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கு மேலே இந்த பூவை வச்சு ஒட்டிடலாம். இந்த பூ ஒட்டுறதுக்காக லைட்டாக கட் பண்ணி விட வேண்டியதான். இப்போ நான் செய்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, இதை வந்து கீழே வச்சு ஒட்டிட வேண்டியதான். ஈஸியாக இருக்கா? இது நல்லா இப்போ ஸ்ட்ராங்காக நின்றுக்கும், அழகாகவும் இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுதுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு க்ரீன் பேப்பர் எடுத்துகிட்டு அதை குட்டி குட்டி லீவ்ஸாக கட் பண்ணி எடுத்துகிட்டு, வெறுமனே ஸ்டெம் வச்சா நல்லா இருக்காது இல்லையா, அதுக்கு வந்து நம்ம குட்டி குட்டியாக லீவ்ஸ் கட் பண்ணி 2 பக்கமும் ஒட்டிடலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ரொம்ப சிம்பிள் ஜாப் தான் நான் பண்ணுறேன். இந்த மாதிரி லீவ்ஸை ஒட்டிடுங்க. அதுக்கப்புறம் இதில் வேலை முடிஞ்சிருச்சு. ஒரு பூங்கொத்து நம்மளுக்கு அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. தீபாவளி வருதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப பேசவே முடியல. டொம்முன்னு நல்லா வெடிக்கிறாங்க. சத்தம் வந்து பயங்கர டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. எனிவேஸ், அவங்களுக்கு தீபாவளி ஃபெஸ்டிவல் இல்லையா, அதை நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. எல்லாருமே வந்து செலிப்ரேட் பண்ணுறனால நம்ம வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சவுண்டு டொம்முன்னு கேட்டுச்சுன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு பூவுக்கு போயாச்சு. அதுக்கு இன்னொரு கலர் பேப்பர் எடுத்திருக்கேன். ஒரு பூங்கொத்து ஃபஸ்ட்டு பார்த்தாச்சு. இப்போ செகண்ட் ஒன். ஓகேவா? அதுக்கு இந்த மாதிரி நம்ம மறுபடியும் இதை மாதிரி ஃபோல்டு பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதையும் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு நான் மறுபடியும் சொல்கிறேன், ஃப்ளவர் எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸ்க்கு நீங்கள் வந்து ஸ்கொயர் பேப்பர் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் முன்னாடி ஃப்ளவருக்கு வந்து நல்லா கொஞ்சம் பெரிய பேப்பர் எடுத்தேன் இல்லையா, இதுக்கு வந்து இந்த ஃப்ளவர் வந்து கொஞ்சம் குட்டியாக தான் வேணும், அதனால் வந்து நான் குட்டியாக எடுக்கிறேன். அதையும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணி மடிச்சுட்டு, இப்போது நான் எப்படி மடிக்கிறேனோ அந்த மாதிரி நீங்கள் மடிக்கணும். சரிங்களா? இந்த பூ வெட்டுறதுக்கு இந்த மாதிரி மடிச்சிங்க. ஒரு பூக்கும் ஒரு மாதிரி வித்தியாசமாக மடித்தா தான் நம்மளுக்கு பூ வந்து டிஃப்ரெண்ட் ஷேப்பில் கிடைக்கும். ஓகே, இந்த மாதிரி ஒரு கர்வ் ஷேப் வரைஞ்சிட்டு அதை நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா புரிகிற மாதிரி கொஞ்சம் ஸ்லோவாக தான் நான் வச்சுருக்கேன். இதுக்கு மேலே ஸ்லோ பண்ணனா வந்து வீடியோ இன்னும் லென்த்தாக 1 ஹவருக்கு போயிடும். அதனால தான் வந்து கொஞ்சம் ஸ்பீட் பண்ணியிருக்கேன். புரியலன்னா கேளுங்க. இதை வந்து இப்படி வந்து ஒட்டிக்க வேண்டியதான். ஒட்டிக்கிட்டா இது வந்து ஒரு லில்லி ஃப்ளவர் மாடல் தான். லில்லி ஃப்ளவர் இன்னும் கொஞ்சம் நீட்டமாக பேஸ் இருக்கணும். நான் வந்து கொஞ்சம் வந்து குட்டியாக தான் பண்ணியிருக்கேன்.
ஆனால் லில்லி ஃப்ளவர் மாடலுக்கு தான் பண்ணியிருக்கேன். ஓகே, அந்த மாதிரி இன்னொன்று நான் மடித்து காட்டுறேன். இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் மடிச்சுட்டு இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு அதில் ஒரு யூ ஷேப்பில் வந்து ரிவர்ஸில் யூ ஷேப்பில் வந்து இப்போ வரைஞ்சிட்டு அதை வந்து இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஒரு தடவை நீங்கள் இப்போ கட் பண்ணும்போதும் வரைஞ்சிட்டு கட் பண்ணிங்கன்னா அந்த ஷேப் வந்து கரெக்டாக இருக்கும். எல்லா பூவும் ஒரே மாடலில் இருக்கும். நீங்கள் சரி நம்மளுக்கு தான் தெரியுமேன்னு சொல்லிட்டு கட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஷேப் மாறி மாறி வரும். அதனால தான் சொல்கிறேன். இது மாதிரி வரைஞ்சிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ஃப்ளவருக்கு நடுவில் இந்த மாதிரி பிளாக் கலரோ உங்களுக்கு என்ன கலர் பூ எடுக்கிறீங்களோ அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி உள்ளே வந்து ஸ்கெட்ச் பென் வச்சு அந்த மாதிரி வரைஞ்சிக்கலாம். நான் அது மாதிரி வரைஞ்சிக்கிட்டேன். நீங்கள் வந்து உங்கள் விருப்பம் போல் எப்படி வேணால் டிசைன் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போது நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி க்ரீன் கலர் பேப்பர் எடுத்துகிட்டு அதை வந்து ஸ்ட்ரிப்பாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேவா? உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இடையில பட்டாசு சத்தம் கேட்டுகிட்டே இருக்குது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த மாதிரி ரோல் பண்ணி நம்ம ஸ்டெம் பண்ணிக்க போகிறோம். ஓகேவா? எல்லாத்துக்கும் வந்து எல்லா ஃப்ளவருக்கும் வந்து நம்ம ஸ்டெம் வச்சு தான் பண்ண முடியும். ஏன்னா நம்ம இப்போ பூங்கொத்துன்னு சொல்லியாச்சு. ஸோ எல்லாத்துக்குமே வந்து ஸ்டெம் வந்து நம்ம ரெடி பண்ணிவிடுவோம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதில் வந்து டைரெக்டாக இந்த ஃப்ளவர் வச்சு ஒட்ட வேண்டியது தான். இந்த ஃப்ளவருக்கு நம்ம லீஃப் எதுவுமே பண்ண தேவையில்லை. ஏன்னா இந்த ஃப்ளவரே ரொம்ப அழகாக தான் இருக்கும். ஆனால் வந்து லீஃப் பண்ணணுன்னா பண்ணிக்கலாம். ஓகே, இது வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் மொக்கையாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் வந்து நம்ம வந்து லீஃபே பண்ணிக்கலாம். கொஞ்சம் மெலிசு ஸ்ட்ரிப் எடுத்துகிட்டு அதில் வந்து நம்ம மெலிஸாக வந்து லீஃப் கட் பண்ணி குட்டி குட்டி பீசஸாக வந்து ஒட்டலாம். ஏன்னா பூ கொஞ்சம் சின்னதாக இருக்குது இல்லையா? அதனால் நம்ம குட்டி குட்டியாக லீஃப் கட் பண்ணி இதில் ஒட்டலாம். இல்லைன்னா வெறும் ஃப்ளவர் பார்க்குறதுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை. அதனால தான் நம்ம விருப்பம் தான். பூங்கொத்து செய்யும்போது நம்ம எப்படி வந்து டிசைன் பண்ணுறோமோ அந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து அழகாக இருக்கிறது கிடைக்கும். நம்ம செய்யும்போதே நம்மளுக்கு வந்து இப்போ பாருங்கள் இலை ஒட்டும்போது கொஞ்சம் பார்க்குறதுக்கு வந்து அழகாக இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு செய்யும்போது ஒரு ஐடியாவில் பண்ணுவோம். அதுக்கப்புறம் ஒர்க் அவுட் ஆகலைன்னா நம்ம அதுக்கு நம்மளுக்கு ஏற்ற மாதிரி கன்வீனியண்ட்டாக மாற்றிக்க வேண்டியதான். கொஞ்சம் இலை ஒட்டினதுக்கப்புறம் பார்க்குறதுக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்குது. வெறும் ஃப்ளவர் ஒட்டியிருந்தப்போ அந்த அளவுக்கு நல்லா இல்லை. ஏன்னா கொஞ்சம் தூரமாக ஒட்டியிருக்கனால லீஃப் ஒட்டினா தான் அழகாக இருக்குது. ஓகே, 2 ஃப்ளவர் நம்ம முடிச்சாச்சு. ஓகே, இப்போ நம்ம 3rd ஒன் போயாச்சு. 3வது பூங்கொத்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு கலர் பேப்பர் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது 2 ஃபோல்டு பண்ணியிருக்கேன். இப்போ ஃபோல்டு பண்ண சைடில் வந்து நீங்கள் இந்த மாதிரி குட்டியாக வெட்டிக்கிட்டே வர வேண்டியது தான். இந்த மாதிரி இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃப்ளவரு. அதனால் வந்து ஃப்ளவர் மாடலில் இந்த மாதிரி ஃப்ளவர் வாஸில் வைக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும் இது பார்க்குறதுக்கு. அதனால தான் நான் உங்களுக்கு திருப்பியும் செஞ்சு காமிக்கிறேன். நானே இது ஏற்கனவே போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். லாங் பேக் வந்து ஒரு வீடியோவில் இது மட்டும் தனியாக பண்ணி காமிச்சிருக்கேன். வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். எனக்கு இந்த மாதிரி எல்லாத்தோடையும் சேர்த்து செய்யும்போது எனக்கு இது மறுபடியும் செய்யணும்னு ஆசையாக இருந்தது. அதனால் உங்களுக்கு மறுபடியும் செஞ்சு காமிக்கிறேன். முன்னாடி நான் செஞ்சது வந்து கொஞ்சம் மெலிஸாக கட் பண்ணியிருப்பேன். இதில் வந்து கொஞ்சம் மொத்தமாக கட் பண்ணுறேன். கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு கட் பண்ணுறேன். இது பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக தான் இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை அப்படியே வந்து ரிவர்ஸில் வச்சுட்டு இந்த மாதிரி அந்த பக்கம் மடித்து வெட்டியிருக்கேன் இல்லையா? இப்போது அதை அப்படியே ரிவர்ஸில் வச்சு நீங்கள் ஒட்ட வேண்டியதான். இப்படி சேர்த்து ஒட்டிட்டிங்கன்னா அழகான பூ கிடைக்க போகுது நம்மளுக்கு. இந்த மாதிரி ஒட்டிட்டு நம்ம அதுக்கு ஒரு ஸ்டெம் பண்ணிவிடுவோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு குச்சி ரெடி பண்ணிவிட்டு இந்த குச்சியில் வந்து அதை வச்சு நம்ம நல்லா சுற்ற போகிறோம். ஓகேவா? உங்ககிட்ட நான் திருப்பியும் சொல்கிறேன், கலர் பேப்பர் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நியூஸ் பேப்பரில் கூட இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அதை பெயிண்ட் பண்ணிக்கலாம். பெயிண்ட் பண்ணலைனாலும் நல்லா தான் இருக்கும். பெயிண்ட் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கோங்க. கலர் பேப்பர் இருந்தால் கலர் பேப்பர்லேயும் பண்ணிக்கலாம். ஏன்னா கலர் பேப்பர் தான் வேணுன்ற அவசியம் இல்லை. இந்த மாதிரி குச்சி செய்கிறதுக்கு நியூஸ் பேப்பர் கூட யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இப்போ நம்ம இதை ஸ்டார்டிங்கில் லைட்டாக கம் வச்சு அப்படி சுற்றிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு கம்மு தேவையில்லை. நீங்கள் கையை வச்சு எப்படி சுற்றுறீங்கன்றது தான் வந்து இங்கே மேட்ரு. அதை வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே கீழே சுற்றிக்கிட்டே வந்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு பூ கிடைக்கும். இது வந்து நீங்கள் ஃப்ளவர் வாஸில் வச்சிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய செஞ்சுட்டு கலராக செஞ்சுட்டு வச்சிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். ஓகே, இது வந்து நான் ஆல்ரெடி செஞ்சு வச்சுருக்கேன் நிறைய கலரில், உங்களுக்கு காமிக்கிறேன். இது மட்டும் இப்போ நான் கட் பண்ணது வந்து கொஞ்சம் மொத்தமாக கட் பண்ணியிருக்கேன் இல்லையா? நான் இதுக்கு முன்னாடி செஞ்சதெல்லாம் கொஞ்சம் மெலிஸாக கட் பண்ணியிருப்பேன். 2மே அழகாக தான் இருக்குது. நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன், அப்போ தெரியும். இது எண்டில் வந்து இந்த மாதிரி கம் வச்சு ஒட்டினா போதும். நடுவுலலாம் நீங்கள் கம் வச்சு ஒட்டணும்னு அவசியம் இல்லை. இது பிரியாது, நல்லா தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்களா, இதுக்கு முன்னாடி பண்ணதெல்லாம் வந்து கொஞ்சம் மெலிஸாக சுற்றிருப்பேன். இப்போது பண்ணது மட்டும் கொஞ்சம் மொத்தமாக வெட்டியிருக்கேன். பட் 2மே அழகாக தான் இருக்குது பார்த்தீங்களா?
ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போது நம்ம 4வது ஒன்றுக்கு போயாச்சு. அதுக்கு இந்த மாதிரி ஒரு கலர் பேப்பரை எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம குட்டி ஃப்ளவர் தான் பண்ண போகிறோம். அதனால் நான் மெலிஸ் ஸ்ட்ரிப்பாக தான் கிழிக்கிறேன். நான் திருப்பி சொல்கிற மாதிரி அதே தான், உங்களுக்கு ஃப்ளவர் சைஸ் என்ன வேணுமோ அந்த சைஸுக்கு வந்து நீங்கள் பேப்பர் கட் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ இதுக்கு இந்த பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கும் ஒரு ஸ்கொயர் பேப்பர் தான் எடுக்க போகிறேன். ஸ்கொயர் பேப்பர் எடுத்துகிட்டு இது எப்படி இருக்குன்னா ஒரு ஃபனல் டைப்பில், இந்த ஃப்ளவர் வந்து ஒரு ஃபனல் டைப்பில் சிம்பிள் ஃப்ளவர் தான் இது. இது மாதிரி ஜஸ்ட் ஸ்கொயர் அப்படியே வந்து ஒரு கோன் மாதிரி மடித்து ஒட்ட வேண்டியதான். இந்த மாதிரி நிறைய மடித்து ஒட்டிக்கோங்க. ரொம்ப சிம்பிள். அதுக்கு நடுவில் இது டூலிப் ஃப்ளவர் மாதிரி ஐடியாவில் பண்ணுறேன். அதனால் அதுக்கு நடுவில் வந்து இந்த மாதிரி ஒரு மெலிஸ் ஸ்ட்ரிப்பில் என்ன கலர் வேணுமோ உங்களுக்கு, டார்க் கலர் ஒன்று எடுத்துகிட்டு, இது லைட் கலர் இருந்தனால நான் டார்க் கலர் எடுத்திருக்கேன். ஓகேவா, டார்க் பர்பிள் கலர் எடுத்துகிட்டு அதில் வந்து மடித்து ஒட்டியிருக்கேன். இப்போ அது மாதிரி நிறைய செஞ்சு வச்சுட்டேன். இப்போ நம்ம இதுக்கு வந்து ஸ்டெம் பண்ணிடலாம். இதுக்கும் வந்து இந்த மாதிரி க்ரீன் பேப்பர் எடுத்துகிட்டு அதுக்கு வந்து ஸ்டிக் ரெடி பண்ணிவிட்டு அந்த ஸ்டிக்கில் டைரெக்டாக ஒட்டிட வேண்டியதான். இதுக்கு நம்ம எந்த லீஃபும் பண்ண தேவையில்லை. ஏன்னா ஃப்ளவரே வந்து லீஃப் மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். ஃப்ளவருக்கு இடையில லீஃப் ஒட்டினா இதுக்கு அந்த அளவுக்கு எடுப்படாது. அதனால் நம்ம லீஃபே ஒட்ட தேவையில்லை இந்த பூங்கொத்துக்கு. இது வந்து டைரெக்டாக வந்து ஃப்ளவர் மட்டுமே வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக தான் இருக்கும். இந்த மாதிரி குச்சி ரெடி பண்ணிவிட்டு இதில் வந்து நீங்கள் இந்த ஃப்ளவரை சுற்றி ஒட்டிட வேண்டியதான். கொஞ்சம் கேப் விட்டு ஒட்டினா போதும். ஜஸ்ட்டு ஃபெவிகால் போட்டு அப்படியே ஒட்டினீங்கன்னா அது பாட்டுக்கு ஒட்டிக்கும், நின்றுக்கும். காஞ்சிடுச்சுன்னா ஒன்றுமே பண்ணாது, அழகாக நின்றுக்கும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும். இதுக்கு நடுவில் நம்ம லீஃப் ஒட்டினா அந்த அளவுக்கு எடுப்படுமான்னு எனக்கு தெரியல. நான் டெஸ்ட் பண்ணி பார்க்கல. வேணா இன்னொரு தடவை வேறு ஏதாவது கலரில் பண்ணும்போது டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இந்த கலரில் வந்து நான் டெஸ்ட் பண்ணல. எனக்கு இதுவே ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் சுற்றி வந்து கேப் இருக்கிற இடம்லாம் வந்து நல்லா ஒட்டிட்டேன். இது உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம இப்போ 6 விதமான பூ பண்ணுறோம். இப்போ 4வது பூ பண்ணிகிட்ருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எந்த பூ பிடிக்குதுங்கிறத நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எது வந்து ரொம்ப நல்லாயிருக்கு, எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இன்றைக்கி இந்த வீடியோ வந்து லைவ் சேட்டில் தான் வரப்போகிறேன். நீங்கள் சேட்டில் கூட வந்து பேசலாம். ரைட்டா? ஓகே. அப்புறம் இந்த மாதிரி ஒட்டிக்கிட்டால் இப்போ பாருங்கள், அந்த ஸ்டெம்மும் அந்த பூவும் சேர்ந்து ரொம்ப அழகாக இருக்குது. இதுக்கப்புறம் இதுக்கு லீஃப்லாம் தேவையே இல்லை. இது நம்ம ரொம்ப சிம்பிளாக இருக்குது, முடிச்சாச்சு இல்லையா? ரொம்ப ஈஸியாக இருந்தது இல்லையா உங்களுக்கு? இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுவீங்கள்ல? ஓகே, நம்ம அடுத்து 5வது ஃப்ளவருக்கு போயிட்டோம். ஓகேவா? இதுவும் வந்து ஒரு சிம்பிளான ஃப்ளவர் தான். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம குட்டியாக இந்த மாதிரி ஸ்ட்ரிப்பாக மடித்து எடுத்துக்கிறோம். ஓகேவா? இந்த மாதிரி மடித்து எடுத்துகிட்டு இதில் நம்ம வந்து ரவுண்ட் சர்க்கிள் வரைஞ்சிக்கலாம். ரவுண்டாக வரைஞ்சிக்கலாம். இது ரொம்ப சிம்பிள். இப்போ பண்ணதுலே வந்து ரொம்ப ஈஸியஸ்ட்டு ஃப்ளவர்ஸ்ன்னு சொல்லலாம். இதை ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இந்த பூங்கொத்து ரெடி பண்ணுறது ரொம்ப ஈஸி. இப்படி சர்க்கிள் வரைஞ்சிருங்க ஒரே ஷேப்பில். அதை கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்துட்டு ரொம்ப சிம்பிளாக அதை வந்து லைட்டாக கட் பண்ணி ஒட்ட போகிறோம். அவ்வளோதான். ஈஸியான ஒரு பூங்கொத்து. ஒரு 5-10 மினிட்ஸில் நீங்கள் ரெடி பண்ணிடலாம். இந்த மாதிரி கலர் பேப்பர் இருந்ததுன்னா இந்த கலர் எல்லாமே உங்கள் சாய்ஸ் தான். நான் வந்து ஒரு பூக்கு ஒரு கலர் எடுத்திருக்கேன் டிஃப்ரென்ஸ் காமிக்கிறதுக்காக. நீங்கள் எந்தெந்த ஃப்ளவருக்கு என்னென்ன மாதிரி கலர் வேணாலும் சூஸ் பண்ணிக்கோங்க. நான் சூஸ் பண்ண கலர் தான் சூஸ் பண்ணணும்னு இல்லை. எது வேணால் பண்ணாலும் நல்லா தான் இருக்கும். கலர் பேப்பர்னாலே ரொம்ப அழகு தான். அது எந்த கலரில் பூ பண்ணாலும் அந்த பூ அழகாக தான் வரும். ஓகேவா? ஓகே, இப்போ ரவுண்டாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது ஒன்று எடுத்துகிட்டு நடுவில் இப்படி கட் பண்ணிவிட்டு அப்படியே ஜஸ்ட்டு அது 2யும் சேர்த்து ஒட்ட வேண்டியதான். நான் ஒட்டினது புரியுதுன்னு நினைக்கிறேன். இன்னொன்று காமிக்கிறேன். இந்த மாதிரி எடுத்து நடுவில் லைட்டாக கொஞ்சம் தூரம் கட் பண்ணிவிட்டு இப்படி டபுளாக ஒட்டிக்கோங்க. இந்த மாதிரி நான் எல்லாத்தையும் எடுத்து ஒட்டி வச்சிட்டேன். ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம இதுக்கு ஸ்டெம் பண்ணிடலாம். குச்சி ரெடி பண்ணிவிட்டு அதில் வந்து இதை டைரெக்டாக ஒட்ட போகிறோம். இதுலேயும் நான் வந்து எந்த லீஃபும் ஒட்ட போகிறதில்ல. ஏன்னா இந்த கலரே ரொம்ப பிரைட்டாக இருக்குது. அதே மாதிரி இந்த பூங்கொத்து ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா இதுலேயும் வந்து நம்ம நல்லா நெருக்கமாக ஒட்டிடலாம். ஸ்டெம்மே தெரியாத அளவுக்கு ஒட்டிடலாம். இதுக்கும் வந்து உங்கள்கிட்ட க்ரீன் கலர் பேப்பர் இல்லை அப்படின்னா நீங்கள் நியூஸ் பேப்பர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நியூஸ் பேப்பர் யூஸ் பண்ணி இந்த மாதிரி குச்சி ரெடி பண்ணிக்கலாம். அதை நீங்கள் பெயிண்ட் பண்ணிக்கலாம். பெயிண்ட் பண்ணாமலேயும் விட்டுக்கலாம். ஓகே, எப்படி பண்ணாலும் நம்ம நெருக்கமாக ஒட்டிடுறதுனால ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நான் ஒட்டுற மாதிரி சுற்றி அந்த குச்சி சுற்றி நீங்கள் ஒட்டிட வேண்டியதான் நெருக்கமாக. அதனால் இதுக்கு வந்து எந்த இலைகளும் தேவையே இல்லை. இதுவே ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு ஃப்ளவர் பொக்கே இது. ஓகேவா? இந்த மாதிரி நீங்கள் 10 குச்சி 20 குச்சி கூட சீக்கிரமாக ரெடி பண்ணிட முடியும். கலர் பேப்பர் இருந்ததுன்னா கலராகவும் பண்ணலாம். நான் இப்போது ஒரே கலரில் காமிக்கிறேன். நீங்கள் ஒரு குச்சியும் ஒரு கலரில் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். அப்படி மொத்தமாக வச்சு பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும்.
கலர் கலராக ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் இது உங்கள் டேபிளில் வச்சுக்கிட்டாலும் சரி, எங்கே வச்சுக்கிட்டாலும் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஈஸியாகவும் ரெடி பண்ணிட முடியும். கலர் கலராக நீங்கள் நிறைய ரெடி பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான ஃப்ளவர்ஸ் இது. ஓகே, இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் கூட கேப் விடாமல் எல்லா இடத்துலையும் கேப் கிடச்ச இடத்தெல்லாம் ஃபில் பண்ணிட்டேன். ஒரு இடத்துல கூட விடலை. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். சிம்பிளாக ஈஸியாக கட் பண்ணக்கூடிய ஒரு ஃப்ளவர் இல்லையா? மற்ற ஃப்ளவர்லாம் கொஞ்சம் மெனக்கெட்டு கட் பண்ணணும். நிறைய ஸ்டெப்ஸ் இருக்கும். இதில் வந்து ஸ்டெப்ஸ் ரொம்ப கம்மி. ரொம்ப சிம்பிளாக ஒரு ரவுண்டு போட்டு கட் பண்ணி அப்படியே ஒட்டி டைரெக்டாக ஒட்ட வேண்டியதான். ஈஸியாக ஒட்டிக்கிச்சா? இப்போ ஆல்ரெடி நான் 2 செஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். அது நியூஸ் பேப்பரில் ஒட்டியிருக்கேன். அதனால் உங்களுக்கு காமிக்கிறேன். நியூஸ் பேப்பரில் அடுத்த ஃப்ளவருக்கு போயாச்சு. ஓகே, இதுதான் லாஸ்ட் ஒன். ஆனால் வந்து இது கொஞ்சம் வந்து வேலை கொடுக்குற ஃப்ளவர் தான். இது வந்து டேலியா. அதனால் கொஞ்சம் வந்து மெனக்கெட்டு தான் செய்யணும். இது மாதிரி நம்ம 8 பீஸ் எடுக்கணும். இதுக்கு வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் பேப்பர் தான் எடுத்துக்கணும். நீங்கள் இன்னும் பெரிய சைஸ் எடுத்தாலும் அழகாக தான் இருக்கும். ஸ்கொயர் பேப்பர் எடுக்கிறது நான் சொல்கிறேன். அது வந்து நீங்கள் 8x8 சென்டிமீட்டர், 9x9 சென்டிமீட்டர் அந்த மாதிரி நல்லா பெரிய ஸ்கொயர் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த பூ வந்து ரொம்ப அழகாக வரும். இந்த மாதிரி நான் இப்போ மடித்த மாதிரி மடிச்சுட்டு இந்த மாதிரி டபுள் இது போட்டு வெட்டிக்கோங்க. நான் இப்போ ஒரு மீடியம் சைஸில் தான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். நீங்கள் வந்து எவ்வளோ பெருசு வேணாலும் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி குச்சி வச்சு அந்த லீஃபெல்லாம் வந்து அழகாக அந்த இதழ்கள்லாம் வந்து சுருட்டி சுருட்டி விடுங்க. இந்த மாதிரி சுருட்டி சுருட்டி விடணும். இந்த மாதிரி ஒரு 8 பீஸ் ரெடி பண்ணிக்கலாம். ஓகே, நான் 8 பீஸ் கட் பண்ணியிருக்கேன்னா ஓகே, 8 பீஸ் ரெடி பண்ணிவிடுங்க. இதே மாதிரி ஒரே மாதிரி சுருட்டி சுருட்டி வந்து வச்சிடணும். அதை ரெடி பண்ணிட்டீங்கன்னா இதுக்கப்புறம் இது எல்லாமே வந்து நம்ம ஆஸ் யூஷுவல் வெட்டுற மாதிரி ஃபஸ்ட்டு வந்து ஒரே ஒரு தடவை கட் பண்ணிவிட்டு அதை அப்படியே சேர்த்து ஒட்டிக்கணும். அந்த மாதிரி எப்பயுமே பூவெல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்று வச்சு ஒட்டுவோம் இல்லையா? அதே மாடல் தான். இப்போ வந்து இந்த மாதிரி கம்மை போட்டு அதில் ஒட்டிடுங்க. ரொம்ப ஈஸி ஸ்டெப்பு தான். ஆனால் வந்து ஃப்ளவர் கொஞ்சம் பெருசுங்கிறனால கொஞ்சம் வேலை எடுக்கும். அவ்வளோதான். நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒட்டிக்க வேண்டியதுதான். கொஞ்சம் வேலை எடுத்தாலும் இது செஞ்சு முடிச்சிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த பூ பார்க்குறதுக்கு. இதில் நீங்கள் பூங்கொத்து செஞ்சு வைக்கும்போது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அதுவும் இப்போ ஃபெஸ்டிவல்லாம் வருது இல்லையா? நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக வீட்டில் இந்த மாதிரி பூங்கொத்தெல்லாம் செஞ்சு அங்கங்கே அலங்கரித்து வச்சிங்கன்னா கெஸ்ட்டெல்லாம் வரும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப ஈஸி தான் எல்லாமே. ஆனால் நீங்கள் செய்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் தான் வேணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு நீட்டாக ஒரு ஸ்ட்ரிப் எடுத்து கட் பண்ணிவிடுங்க. அதை இது மாதிரி நான் கட் பண்ணுற மாதிரி கொஞ்சம் தூரமாக விட்டு கட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி கிராஸாக கட் பண்ணி எடுத்துருங்க. இது வந்து நடுவில் வைக்கிற அந்த மகரந்தத்துக்காக. யூஸ்வலி நம்ம இந்த மாதிரி டார்க் கலர் ஃப்ளவர்ஸில் வேறு கலர் வந்து மகரந்தம் வைப்போம். பட் இதில் அந்த மாதிரி வச்சா நல்லா இருக்காது. இந்த பூக்கு வந்து அதே கலரில் தான் வந்து நம்ம சுருட்டி வைக்கணும். அதனால் வந்து இந்த மாடலில் கட் பண்ணி காமிக்கிறேன். ஓகேவா? இந்த மாதிரி ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் நீங்கள் அதை ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதையும் வந்து கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி விட்டுட்டு அதை வந்து நம்ம சுருட்டி அதுக்குள்ளே ஒட்டினோம்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் பண்ணுற ஸ்டெப்பை அப்படியே பார்த்துட்டு அதே மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து நிச்சயமாக வந்து ரொம்ப அழகான ஃப்ளவர் கிடைக்கும். நீங்கள் கலர் உங்கள் சாய்ஸ் தான். நான் இந்த டார்க் கலர் எடுத்துட்டேன். அதனால் உங்களுக்கு வந்து கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஷேப்பாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து இப்போது வந்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி விட்டுடணும். கட் பண்ணி விட்டுட்டு அதை உள் பக்கமாக இந்த மாதிரி ஒரு குச்சி வச்சு வளைச்சி விட்டுடுங்க. வளைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் அதை ரோல் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி. ஏன்னா அது வந்து கொஞ்சம் உள் பக்கமாக வளைஞ்சிருந்தால் நல்லாயிருக்கும். அப்புறம் இதை ரோல் பண்ணிட வேண்டியதான். ரோல் பண்ணிவிட்டு ஒரு சென்டர் போர்ஷனில் வச்சு இதை ஒட்டிட வேண்டியதான். இப்படி வச்சு கம் வச்சு ஒட்டிடுங்க. ரொம்ப சிம்பிளான வேலை தான். கொஞ்சம் பெரிய பூங்கிறதுனால ரொம்ப அழகான பூவும் கூட. அதனால் வந்து கொஞ்சம் பார்த்து செய்யணும். ஒன்றுக்குள்ளே ஒன்று ஒட்டிட வேண்டியதான். இப்போ நான் ஒட்டி வச்சதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ஆஸ் யூஷுவல் பூ ஒட்டுற மாதிரி தான் ஒன்றுக்குள்ளே வச்சு ஒட்டிடணும். ஓகே, சிம்பிளான வேலை தானே ஃப்ரெண்ட்ஸ்? உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து இது வந்து பூ ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் மெனக்கட்டு செஞ்சிங்கனாலும் பூ வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதுக்கு நடுவில் வச்சு அந்த மகரந்தத்தை ஒட்டிட்டிங்கன்னா இந்த பூ வந்து ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். இதுக்கு நம்ம இப்போது ஸ்டெம் ரெடி பண்ணிவிடுவோம். இதுக்கு நம்ம குச்சி ரெடி பண்ணிவிட்டு இதுக்கும் வந்து நீங்கள் நியூஸ் பேப்பர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். க்ரீன் பேப்பர் இருந்துன்னா க்ரீன் பேப்பர் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை ஒயிட் பேப்பர் இருந்தால் ஒயிட் பேப்பர் யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் பெயிண்ட் வேணால் அதுக்கப்புறம் க்ரீனில் பண்ணிக்கோங்க. உங்கள் விருப்பம் தான். ஓகே, என்கிட்ட க்ரீன் பேப்பர் இருக்கனால நான் க்ரீன் பேப்பர்லேயே பண்ணி காமிச்சிட்ருக்கேன். ஓகேவா? ஓகே, இந்த
மாதிரி கட் பண்ணிவிட்டு அதில் வந்து இந்த ஃப்ளவரை வச்சு ஒட்டிடுவோம். ஓகே, இந்த மாதிரி ஒட்டிட்டு இதுக்கு அடியில் ஒரு சின்னதாக இதழ்கள் மாதிரி அதுக்கும் ஒரு க்ரீன் பேப்பர் எடுத்து குட்டியாக கட் பண்ணி அதுவும் ஒட்டிடலாம். அதுக்கு கீழே நம்ம இந்த மாதிரி லீஃபும் கட் பண்ணி ஒட்டிடலாம். கொஞ்சம் இதுக்கு பெரிய பெரிய லீஃபாக வச்சு, இது கொஞ்சம் பெரிய ஃப்ளவர் இல்லையா, அதனால் கொஞ்சம் பெரிய பெரிய லீஃபாகவே நம்ம கட் பண்ணி ஒட்டலாம். இலைகள் ஒட்டினா தான் இந்த மாதிரி பூக்களுக்கு வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா ஒரே ஒரு ஃப்ளவர் மேலே மட்டும் இருக்கு இல்லையா, அப்போ கீழே வந்து ப்ளைனாக இருக்கும், நல்லா இருக்காது. இப்போது அந்த பூவுக்கு கீழே வைக்கிறதுக்கான இதழ்கள் இது மாதிரி ஸ்கொயர் பேப்பர் எடுத்துகிட்டு அதை கட்டமாக மடித்து எடுத்துகிட்டு ஒரு இது வச்சு வரைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி ஒரு லீஃப் மாதிரி வரைஞ்சிட்டு அதை அழகாக கட் பண்ணி எடுத்துகிட்டு கீழே வந்து அந்த ஸ்கொயர் மாதிரி கட் பண்ணி எடுத்திங்கன்னா இப்படி ஸ்ட்ரக்சரில் உங்களுக்கு கிடைக்கும். இதை வந்து அதுக்கு கீழே வச்சு ஒட்டிடுங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். இந்த மாதிரி ஒட்டிக்கிச்சா இப்போ பார்க்குறதுக்கு நல்லா இருக்கு இல்லையா. இப்போ அதுக்கு கீழே நம்ம வந்து லீஃப் வச்சு ஒட்டிடுவோம். ஓகே, இந்த மாதிரி இலைகள் வந்து நீங்கள் எப்படி வேணால் டிசைன் பண்ணிக்கோங்க. நான் இப்போ சிம்பிள் இலைகள் தான் போட்டு காமிக்கிறேன். நீங்கள் எப்படி வேணாலும் டிசைன் பண்ணிக்கலாம். இப்போ ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஸோ மச்.